கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன ஜனரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜ ஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி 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 ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் ஓம் நமோ நமோ பகவதே பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ ஓம் பகவதே பகவதே வாசுதேவாய வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யா நரம் சைவ நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயாமுதீரயேத் ததோ ஜயமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவதிம் உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே பவதி நைஸ்திகே. நம்ம இந்த செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நிதாய கௌரங்கா சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் கூட இந்த சேலஞ்ச் வந்து நடத்தினாங்க. ஸோ இந்த வாட்டியுமே கூட இந்த சேலஞ்ச் உண்டு. ஆனா இப்ப என்னன்னா அந்தந்த லாங்குவேஜுக்குள்ளேயே வந்து பண்ணிட்டு அதுல யாரு நிறைய இது ஸ்கோர் பண்றாங்களோ அதுதான் பெஸ்ட் டீமா வந்து சொல்ல போறாங்க. ஸோ அதனால நாம எல்லாருமே ஒரு பெஸ்ட் டீமா ஆகிறதுக்கான முயற்சி நாம கண்டிப்பா பண்ணணும் இல்லையா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு இதை பத்தி சொல்லிடுறேன், விளக்கிடுறேன். டீச்சர்ஸ் யாரா இருந்தாலுமே ஸோ அட்மின்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் உங்களுடைய கிளாஸ்ல இதை நீங்க கண்டிப்பா எடுத்து விளக்கணும். இதை தமிழ்ல கன்வெர்ட் பண்றதுக்கு முயற்சி செய்யலாம். எனது பிடிஎஃபா இருக்கிறதுனால கஷ்டம், பிபிடியா இருந்தா கூட பண்ணியிருக்கலாம்.
பட் இட் இஸ் இன் PDF ஃபார்மேட். இதை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்றது லெட் மீ செக் அவுட் அது ஃபீசிபிலிட்டி என்னன்னு. 30 நாட்கள் சேலஞ்ச் எப்போது தொடங்குதுனாக்கா 1 பிப்ரவரியிலேருந்து டு 2 மார்ச் வரைக்கும். ஓகே, என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னாக்கா வென் இஸ் த சேலஞ்ச், அதாவது டைம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 34 சேலஞ்சு 30 நாள் சேலஞ்ச் ஆக்சுவலி. ஸோ எதுக்குன்னா நமக்கு அதே வந்து ஒரு பழகிறதுக்காக தான். எஸ்பெஷலி லெவல் 1 இப்போ லெவல் 1 முடிச்சு லெவல் 2க்கு வந்திருக்கிறவங்க இல்லையா, அந்த பக்தர்களை நாம கண்டிப்பா, ஏன்னா அவங்க இப்பதான் என்ட்ரன்ஸ்ல இருக்காங்க இல்லையா. லெவல் 2 லெவல் 1 ஃபோக்கஸ்ட். ஆல்ரெடி நீங்க இருக்கிறவங்க இதை வந்து ஈஸியா பண்ணிடுவீங்க. அவங்களுக்கு இதெல்லாம் சிரமமா இருக்கும் இல்லையா. அவங்கள என்கரேஜ் பண்ணி செயற்படுத்தணும். ஸோ அதனால லெவல் 1 லெவல் 2 டீச்சர்ஸ் வந்து ஷுட் டேக் இதை வந்து நிறைய இன்புட்டா எடுத்துக்கிட்டு நீங்க கண்டிப்பா சொல்லணும். ஓகே, டிசிப்ளின், ஜாய்ஃபுல் டிசிப்ளின். டிசிப்ளின் கூட எப்படி ஆனந்தமா அதை வந்து நாம ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பகவானுடைய அனுகிரகத்துக்குள்ளேயும் இல்லையா, கௌரவனிதாயினுடைய கருணைக்குமே நாம பாத்திரமாகறதுக்கு வழி கொடுக்கும். இட் இஸ் நாட் அபவுட் பர்ஃபெக்ஷன். யாருமே வந்து பர்ஃபெக்டா இருக்க முடியாது இல்லையா. வாழ்க்கையில் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் மியூட்ல இருங்க எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மியூட் பண்ணிக்கோங்க. நீங்க யாராவது உங்களுக்கு கொஸ்டின் கேட்டா கூட நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணலாம் அங்க வீட்ல. ஓகே, ஸோ நீங்க அன்மியூட் பண்ணீங்கன்னா நான் பேசுறது கேட்காது. ஓகே, ஸோ யாருமே வந்து வாழ்க்கையில பர்ஃபெக்ட் கிடையாது அப்படிங்கிறது. இந்த பிரபஞ்சத்துல வந்தவங்க எல்லாருமே இம்பர்ஃபெக்டா இருக்கிறவங்க தான் இல்லையா, பக்குவமற்றவர்கள் தான் நாம் எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாருமே பக்குவம் ஆயிட்டும் நம்ம வந்து சொல்லிக்க முடியாது. ஸோ கம்பேரிஷனும் கிடையாது இல்லையா. யாரோட ஒருத்தர் ஐயோ அவங்க இவ்வளவு பண்ணிட்டாங்களா நாம இவ்வளவு பண்ணமா, அந்த கம்பேரிஷன் அதெல்லாம் வெளியில வர்றதுக்காக தான் இந்த பக்தியிலே போறது. பேசிக் குவாலிட்டிஸே என்னது ஆக்சுவலி நம்ம கிட்ட இருக்கிற பேராசை இல்லையா, காமம் அதாவது கோபம் இல்லையா, குரோதம் என்பது கோபம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி காம குரோத லோப மோக இல்லையா, ஒன்றின் மீது பௌதிகத்தின் மீது இருக்கக்கூடிய எல்லா பௌதிகத்தின் மீது இருக்கக்கூடிய மோகங்களை வந்து விட்டுறதுக்கு இல்லையா. மதம் மக்ஷரம் அகங்காரத்தை இல்லையா, அதாவது டெவலப்பிங் த ட்ரூ ஈகோ அண்ட் தென் லீவிங் த ஃபால்ஸ் ஈகோ. ஈகோ என்பது தவறான வார்த்தை கிடையாது, ஆனா அதை வந்து எந்த விதத்துல நம்ம அதை வந்து பயன்படுத்துறோம்ன்றது வந்து சொல்லணும். ஸோ அகங்காரம் என்பது ஃபால்ஸ் ஈகோ, அதே ட்ரூ ஈகோன்றது வந்து வைராகியத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்துறது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ட்ரூ ஈகோ வந்து இறை தொண்டிற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு தன்னை இறை பணியில் ஈடுபடுத்தி கொள்ளுதல் என்பதுதான் வந்து உண்மையான அகங்காரம் என்பது. அப்படின்னா அந்த செயலில் தான் எப்பொழுதுமே ஈடுபடுவேன் அப்படிங்கிற அந்த இது இருக்கு பாருங்க, வைராக்கியத்தை வந்து ட்ரூ ஈகோன்னு சொல்லப்படுறது. ஓகே, இதுல யாருக்குமே ப்ரெஷர் கிடையாது. ஓகே, அதாவது உந்துதல் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த செயலை செய்யறதுனால நமக்கு தான் நன்மை இல்லையா. காலையில சீக்கிரமா எழுந்து நம்ம வந்து இறைவனை தொழுவது என்பது நமக்கு மத்தியானத்துல நம்ம ஒரு 5 நிமிஷம் அதாவது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பிரார்த்திக்கிறதை விட வந்து காலையில ஒரு 5 நிமிடம் பிரார்த்தனை வந்து அதற்கு சமமாகிவிடும். அதனால இந்த சத்துவகுணம் மேலோங்கி இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கக்கூடிய இந்த காலை பொழுது பிரம்ம முகூர்த்த பொழுதுல வந்து எழுந்து நாம் இறைவனுக்கு நாம வந்து பக்தி செலுத்தினா அது நமக்குத்தான் நன்மை இல்லையா. ஸோ இதெல்லாம் சொல்றது எல்லாமே நமக்கு தான். அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுனாலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு வரும். இதை செய்யுங்கோன்னு மட்டும் நம்ம சொல்லிட்டோம்னா அது கண்டிப்பா வந்து செய்ய முடியாது இல்லையா. பட் அபவுட் ஷோயிங் அப் சின்சியர்லி எவ்ரிடே. ஆனா டெய்லி நாம வந்து அந்த அதாவது நமக்கு என்ன நம்ம எடுத்துட்டு இருக்கோமோ அதை அந்த சங்கல்பம் அதை வந்து கரெக்டா பண்ணிடணும். ஆதி லீலையில வந்து 1.2 வந்தே ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய நித்யானந்தௌ சாஹித்வோ சகோதிதௌ கௌடோதயோ புஷ்பவந்தௌ சித்ரசந்தௌ தமோநிதௌ. ஸோ ஐ ஆஃபர் மை ஹம்பிள் ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபேசன்சஸ். என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை வந்து கிருஷ்ண சைத்தன்யர் இல்லையா, அதாவது மகாபிரபுவுக்கும் நித்யானந்த பிரபுவுக்கும் இல்லையா, அவர்கள் இருவருமே சூரிய சந்திரனை போன்றவர்கள். ஸோ அவர்கள் எதற்காக இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறார்கள் என்று இந்த கௌட தேசத்துல நம்ம இருள் எனக்கூடிய இந்த பௌதீக உலகத்துல நாம் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த இருள் அஜ்ஞானம் என இருளை வந்து விலக்கி ஞானம் எனும் அதாவது ஒளியை வந்து ஏற்றுவதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த ஒரு வரத்தை நமக்கு வழங்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. they want to give us கிருஷ்ணா, அதாவது இறை உணர்வை நமக்கு ஏற்படுத்துவதற்காகத்தான் அவர்களை அவதரித்தார்கள்.
நாம் எல்லாருமே தவறி விழுந்த ஆத்மாக்கள் இல்லையா. த மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் அ டார்க் வெல் ஆஃப் இக்னரன்ஸ் இல்லையா. அதாவது கிணறு நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆழ்ந்த கிணறு பார்த்தீங்கன்னா இருட்டா இருக்கும், அதுல நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அது போன்ற வாழ்க்கை தான் இந்த பௌதிக உலக வாழ்க்கை. பிரகாசம் என்பது ஞானத்திற்கு ஒப்பிடப்படுகிறது, அதே மாதிரி இருள் என்பது அஞ்ஞானத்திற்கு ஒப்பிடப்படுகிறது. இது எப்பவுமே எல்லா இடங்களிலுமே நம்ம படிக்கக்கூடிய ஊமைகள் தான். ஓகே, ஸோ இருள் என்பது நம்மளை வந்து மேலும் மேலும் இந்த அடர்ந்த இந்த உலகத்துல மீண்டும் வந்து இழிவான பிறவி எடுக்கிறதுக்கான பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பிரகாசம் என்பது நம்மளை வந்து இறைவனிடத்துல கொண்டு சேர்வதற்கான பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால நாம் யாருடைய நிழல்ல தஞ்சமடையணும்? கௌரநிதாயனுடைய அவருடைய இது நிழல்ல தஞ்சமடையணும். ஃபார் தஸ் ஹி கேன் ஈஸிலி எமர்ஜ் இல்லையா. அதாவது ரொம்ப கருணை உள்ளவங்களாம். அஃபென்சஸே வந்து நம்ம பண்ணா கூட அதை வந்து அவர்களுடைய கருணை கொண்டு நம்மளை வந்து மன்னிக்கக்கூடிய மனசை கொண்டவர்கள் கௌரநிதாய். அதனாலதான் கௌரநிதாய் நம்ம ப்ரே பண்ணும் பொழுது நமக்கு பக்தியினுடைய பாவம் வந்து மேலும் மேலும் கூடும். நீங்களாம் சைத்தன்ய சரிதாமிர்தம் வாசிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே யாரெல்லாம் மார்னிங் சைத்தன்ய சரிதாமிர்தம் கேட்குறீங்களோ தேர் ஆல் பிளெஸ்ட் ஆக்சுவலி. அந்த கருணையை வந்து நீங்க உபயோகப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில வந்து பக்தியை வந்து மேன்மையா எடுத்துட்டு போகிறதுக்கான முயற்சியில மட்டும் நீங்க ஈடுபடணும். வித்தவுட் அவங்களுடைய கருணை இல்லாம நம்மளால இந்த பௌதிக உலகம் எனக்கூடிய இந்த அந்த இந்த சம்சார சாகர கடலை விட்டு கடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அத்தனை ஞானமும் நமக்கு கிடையாது. இந்த பௌதிக உலகத்தை கடக்கக்கூடிய ஞானம் நமக்கு கிடையாது. அதனாலதான் அவங்களுடைய கருணை கொண்டு நாம கடக்கணும். ஸோ அதனால அவங்களுடைய கருணை வந்து எல்லையற்றது இல்லையா. ஆஸ் எசன்ஸ் ஆஃப் ஆல் இன்கார்னேஷன் எல்லா அவதாரங்களிலுமே கௌரநிதாய் வந்து நிதாய் கௌரச்சந்திரா இது வந்து எ ஜாய்ஃபுல் ப்ராசஸ் ஆஃப் சாண்டிங் அண்ட் டான்சிங் இல்லையா. அதாவது நம்ம சும்மாவே நடனம் ஆடுறதுக்கு நமக்கு ஈஸியா நம்மளால வந்து லயிக்கக்கூடியது வந்து சங்கீர்த்தனம் தான். அதை வந்து கொண்டு வந்தது யாரு? கௌரங்கர் தான். ஓகே, ஸோ பகவான் வந்து அதாவது நம்ம எழுதுறது அதாவது வாசிக்கிறது படிக்கிறத காட்டிலுமே சொல்வது வந்து கேட்கறது ஈஸியா இருக்கும் இல்லையா. நம்மளே நம்ம படிக்கிறது வந்து புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஆனா யாராவது எடுத்து உரைச்சா அதை வந்து நாம கேட்டுப்போம். அதே ஒரு டிராமா மாதிரி நடிச்சோம்னாக்கா இன்னும் ஆழமா பதிஞ்சிடும் இல்லையா. ஸோ அதாவது ஆடியோ வீடியோ இந்த காம்பினேஷன். ஃபர்ஸ்ட் படிக்கிறது டெக்ஸ்ட்டுக்கு அப்புறம் அதை விட மேன்மையானது ஆடியோ, அதை விட மேன்மையானது வீடியோ. அது போல இங்க இந்த சாண்டிங் வந்து என்னது? ஆடியோ. அதே மாதிரி வந்து நடனம் ஆடுவது என்பது வீடியோ இல்லையா. ஸோ அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மள லயிக்கக்கூடிய அந்த பக்தியில எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து பகவானுடைய நாம ஜபங்களை வந்து உச்சரிப்பதும் அவரு அந்த இதுலயே வந்து நம்ம மெய்மறந்து நம்மளையே நம்ம ஆழ்ந்து அதுல ஈடுபடுத்தி கொள்வதும் தான் இல்லையா. கெட் தேர் மர்சி. ஸோ அதனால நீங்க எல்லாருமே வந்து இந்த பிரேமானந்தே ஹரிபோல் இல்லையா அவருடைய இதுல வந்து சேலஞ்சில நீங்க வந்து கண்டிப்பா கலந்துக்கணும். என்னெல்லாம் இதுல வந்து நம்ம செய்வோம் அன்றாடம் என்று பார்க்கும் பொழுது காலையில மங்களாரத்தி ஃபர்ஸ்ட். அது நீங்க எல்லாரும் இன்னொன்னு ஒன்லி 3 பேர் தான் நீங்க மங்களாரத்தி அட்டன் பண்ணதான் அங்க வந்து லிஸ்ட்ல வந்திருக்கு. அப்படின்னா நீங்க எல்லாரும் ஜாயின் பண்றீங்க. முன்னாடியா பின்னாடியோ ஏதோ டேம் என்ற அந்த வேர்டு போடுறது இல்லை. தமிழ் என்பதுக்கு TAM போடணும். அது யாரு சேர்றீங்களோ அவங்க வந்து அந்த லிஸ்ட் எடுக்கும் பொழுது இல்லை. ஸோ அட்டெண்ட் ஜபா செஷன். அதாவது அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய 5:30 கிளாஸ் இருக்கிற வரைக்குமே இல்லையா, அது வரைக்கும் நீங்க அதுல வந்து கண்டிப்பா கலந்துக்கோங்க. அப்படியே இந்த மங்களாரத்தி முடிஞ்ச உடனே ஒரு 20 நிமிஷம் நீங்க இருப்பீங்க இல்லையா. 5:30க்கு மேல நீங்க கிளம்பலாம். ஓகே, ஸோ உங்களுடைய ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு நீங்க கிளம்பலாம். அது வரைக்கும் ஜபம் வந்து அந்த ஜபாலிங்லயே இருந்து பண்ணுங்க. அதாவது மங்களாரத்தி ஆமா சாண்டிங். ஆமா அதுலயே சாண்டிங் இருக்கு, அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சேலஞ்ச் இருக்கு, அதுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க நமக்கு, ஜூம் லிங்க். ஒரு பர்டிகுலர் டைம், ஏதாவது எல்லா டிவோட்டிஸ்க்கும் எந்த டைம் வந்து ஓகே அப்படின்னும் பொழுது அந்த டைம் எடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் வந்து எஸ்பெஷலி மத்திய லீலை அது வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த சாப்டர்ல இருந்து வாசிக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி அதை வந்து நீங்க வாசிக்கணும். அதுக்கப்புறம் சச்சி சுத அஷ்டகம். அது சத்தி அதாவது சச்சி மாதாவுடைய அஷ்டகம். ஓகே, அது என்னன்னு படிக்கலாம், நம்ம பாடலாம். இன்வைட் நியூ பீப்புள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து நீங்களே வந்து யூ ஹாவ் தட் எம்பவர்மெண்ட். இப்போ அப்படின்னா பிரபுபாதருடைய அவர் நமக்கு சொல்லி கொடுத்த அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து நம்ம குருகள் கிட்ட இருந்தா கேட்டிருக்கோம் இல்லையா. அதே மாதிரி அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வந்து அவங்களுடைய கிருபையால நமக்கு இருக்கு. அதனால உங்களால முடிஞ்சதை வந்து நீங்க ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா
பிரபு நித்யானந்த, ஸ்ரீ அத்வைத கதாதார, ஸ்ரீ வாஷாதி கௌரவ பக்த விருந்தா அப்படின்னு சொல்லி புதுசா வந்திருக்கு யாருன்னா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்குனாலும் நீங்க வந்து இந்த இதை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சாண்டிங் பண்றதுக்கு வந்து நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இது வந்து 5. அந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க பெயர்களையுமே நீங்க எடுத்துட்டு அவங்கள 18 days கிளாஸ்க்குமே நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஓகே, கொடுக்கலாம் அவங்கள. ஓகே, இதெல்லாம் சேர்ந்து நாட் ஓன்லி என்ட்ரிஸ், இதெல்லாம் நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது நீங்க பக்தியில முன்னேறுவீங்க. உங்களுக்கு அது தெரியாது, உங்களையே அறியாம பக்தி பாதையில இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களுக்குன்னு ஆற்றும் பொழுது நீங்க இன்னும் மேன்மையா இருக்கும். ஓகே, பர்சனல் டாஸ்க் இன் அடிஷன் இல்லையா? பர்சனல் டாஸ்க் என்னன்னா, கிரியேட் அ ஹேண்ட்மேட் கிஃப்ட் ஆஃப் ராதா கோவிந்தா ஆர் எதர் கொரியர் இட் ஆர் டெலிவர் இட் டு டெம்பிள். உங்களால ராதா கோவிந்தாவுக்கு ஏதாவது செய்ய, அதாவது கைகளால், இப்ப நிறைய பேர் இந்த த்ரெட் ஒர்க் பண்றாங்க இல்லையா? ஸோ ஏதாவது டெக்கரேட்டிவ் ஏதோ ஒன்று உங்களுக்கு கைவண்ணம் எது இருந்தாலுமே நீங்க கையால பண்ணதை வந்து செய்து நீங்க டெம்பிளுக்கு அனுப்பலாம். அது அங்கேயே வந்து இறைவன் முன்னாடி, இப்போ வந்து சில பேர் மாலை கோர்ப்பாங்க இல்லையா? அதாவது மணிகள்ல வந்து மாலை கோர்த்து கொடுப்பாங்க. ஸோ அது கூட நீங்க செய்யலாம். உங்க கையாலானது நீங்க செய்து கொரியர் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு யாருக்காவது டெம்பிள் அட்ரஸ் வேணும்னாலும் கூகுளில் நீங்க அந்த லிங்க்ல iskonmangaluru.com போனீங்கன்னா அதில் வந்து உண்டு. அதில் நீங்க எழுதலாம் ஹேண்ட்மேட் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு டு ராதா கோவிந்தான்னு எழுதிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கிஃப்ட் அந்த பாக்ஸ்குள்ள போட்டு அனுப்பிச்சிருங்க நீங்க. ஓகே, பர்சனல் சேலஞ்ச் பை ட்ரைங் சம்திங் பியாண்ட் த டாஸ்க் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், என்னால் வந்து நைட்டில் சாப்பிடாம இருக்க முடியாது. ஓகே, எனக்கு சாப்பாடு கண்ட்ரோல் வரல. அதாவது நிறையவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. ஓகே, அதாவது பட்னியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து அதாவது ஆற்றல் இல்லாமல் போயிடும். நம்ம உணவு தான் நமக்கு எனர்ஜி கொடுக்கறதே இல்லையா? அதனால உணவு சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது, உணவு நிறையவும் சாப்பிடக்கூடாது. ஓகே, அதுக்கு ஏதாவது நம்ம வந்து எக்ஸாம்பிளா சொல்றேன். இதை விட சில பேர் வந்து நான் இந்த பழக்கத்தை விட்டுறணும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு வந்து என்னதான் இருந்தாலும் டிவி பார்க்கணுன்ற ஒரு உந்துதல் இருக்கலாம் இல்லையா? அந்த உந்துதலை வந்து இந்த 30 நாள் ஐ டிசைடட் நாட் டு வாட்ச் டிவி அப்படின்னு ஒரு மனசுல வந்து சங்கல்பம் பண்ணிட்டு அதை வந்து செய்துக்காரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த 30 நாள் கழிச்சு உங்களுக்கு இருந்த அந்த ஈடுபாடே குறைய ஆரம்பிச்சிடும். டிவி பார்க்கணுன்ற அந்த ஈடுபாடு இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாவே குறைஞ்சிடும் உங்களுக்கு. அதனால இதுவும் ஒரு சேலஞ்சா. அதே மாதிரி உணவு, நம்ம எதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியலையோ இல்லையா, அதை வந்து இந்த 30 நாள் சேலஞ்சில் உங்க மனசுக்குள்ள நீங்க வந்து நிதாய் கௌரருக்கு வந்து நீங்க வேண்டிட்டு அதை வந்து செயல்படுத்துறதுக்காக அவங்களுடைய கருணையை பெற்று நீங்க செயல் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால வந்து ஸ்டெப் அவுட் ஆஃப் யுவர் கம்ஃபர்ட் ஜோன் இல்லையா? கம்ஃபர்ட் ஜோன்னா நம்ம என்ன முடியுறதோ அதெல்லாம் பண்றதுதான் கம்ஃபர்ட் ஜோன். நம்ம இது செய்தா நல்லது, ஆனா இதனால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, மனசு கட்டுப்படுத்த முடியாம இருக்கனாக்கா அப்படி மனசை கட்டுப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு செயலை வந்து நீங்க செய்யணும். ஓகே, ஸோ மேலும் வந்து லாங்குவேஜ் வைஸ் சேலஞ்ச், எம்ப்ரேஸ் நியூ இனிஷியேட்டிவ், ப்ரொமோட் ராதா கோவிந்தா டெம்பிள், திங்க் அபவுட் இன்னோவேட்டிவ் வேஸ். ஸோ நம்ம வந்து பிரெயின் ஸ்டார்மிங், கிரியேட்டிவ், உங்களுக்கு ஏதாவது ஐடியா. ஓகே, ஸோ நம்ம இன்னும் இந்த ஆன்லைன் கிளாஸஸை வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா, நல் மார்க்கங்கள் ஏதாவது இருந்தா அந்த சேலஞ்சை எடுத்து அதனால நீங்க நிறைய டிவோட்டிஸ் வந்து என்ரோல் பண்ணதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்தது கிடைச்சதுன்னா அதை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னாக்கா யூ வில் பி ரிவார்டட் ஆக்சுவலி. ஓகே, தட் இஸ் எக்ஸ்ட்ரா மைல் இண்டிவிஜுவலி ஆஸ் எ டீமா கூட பண்ணலாம். ஓகே, அதாவது 4 பேர் கலந்து ஒரு டீமா பண்ணலாம், இல்லை வந்து ஒருத்தரே நான் இதை பண்ண போறேன்னாலும் எது வேணாலும் பண்ணலாம். ஆனா அல்டிமேட்லி டெம்பிளுக்கும் நல்லது நடக்கணும். அதாவது டெம்பிளுக்கு என்னன்னா நிறைய பக்தர்கள் சேரணும், அதுதான் டெம்பிளுக்கு நன்மை. நம்ம வரக்கூடிய பக்தர்களுக்கு பக்தியை வந்து பெருக்கிறதுக்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ வி ஷுட் பி இன்ஸ்ட்ருமெண்ட். கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனஹா இல்லையா? அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங்கா நம்ம வந்து பண்ணணும். ஸோ அதனால எல்லாருமே வந்து நீங்க இந்த சேலஞ்ச், வெல்கம் யூ ஆல் ஃபார் த எக்ஸைட்டிங் சேலஞ்ச் விச் வில் எனேபிள் அஸ் டு கெட் த மர்சி ஆஃப் கௌரங்கா இல்லையா? ஸோ ஈடுபாடு கொண்டு செய்யணும். ஸோ இறை உணர்வை நம்ம பெருக்கிக்கணும். கிருஷ்ண உணர்வு என்பது வேற எதுவும் கிடையாது, இறை உணர்வு தான். ஏன்னா நமக்கெல்லாம் பேர் இருக்கிற மாதிரி பகவானுக்கும் பேர் உண்டு. அதனாலதான் இதை வந்து கிருஷ்ணா கான்சியஸ். முதல்ல நம்ம ஷீலா பிரபுபாதர் வந்து இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது காட் கான்சியஸ்னஸ் தான் வச்சார் பேரு. ஆனா அது பிற்காலத்துல பெயரில்லாத ஒருத்தரா அப்படிங்கிற ஒரு இது வரும்போது கிருஷ்ணர் தான் அந்த, அதாவது உயர்வான அந்த பூலோக விந்திராவனம் என்பது என்னது, இட் இஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் வைகுண்டா பிளானட் இல்லையா? ஸோ அதனால கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வச்சார் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதனால நாம இறை உணர்வு பெறுவதற்கான மார்க்கம் இது. அதனால இறை உணர்வுக்கு நாம நம்மளாலான இந்த சகாயத்தை, இந்த சேவையை வந்து எடுத்துக்கணும்.
Okay, all devotees who will be the part of this challenge have to post the videos or pictures of doing the challenge. அதாவது என்ன வீடியோ எல்லாம் கேட்பாங்கன்றதை பார்க்கலாம். அதாவது நீங்க மங்களாரதிக்கு அட்டன் பண்ண வீடியோ இருக்கும் இல்லையா, அது மாதிரி. ஸோ நீங்க அதுக்கப்புறம் ஏதாவது சேலஞ்சு கலந்துருந்தீங்கன்னாக்கா, இதை செய்ததுக்கான ஒரு ப்ரூஃப் நீங்க எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதையுமே ஒரு ஸ்னாப்ஷாட் இப்படி வந்து நீங்க கொடுக்கணும். ஓகே, ஸோ வென் யூ ஆர் டூயிங் எ சேலஞ்ச், நீங்க இதுல வந்து வீடியோல வந்து ஆன்ல இருக்கணும். ஓகே, ஆனா யூ நீட் டு பி என்ஷூர் தட் நல்லா அட்டையர், அதாவது பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ அட்டையர்ல இருக்கும். ஓகே, வீட்டில் இருக்கக்கூடிய நைட்டி, அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி வந்து பேக்ரவுண்டு நல்லா இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிலாம் இருந்தால் நீங்கள் வந்து அதாவது இதுலேயே வந்து நீங்கள் வீடியோ வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஓகே, ஸோ தட்ஸ் நாட் ரைட் ஆக்சுவலி. ஏன்னா அது அடுத்தவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒருவேளை இது பார்க்கும்பொழுது எல்லாரும் இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது அப்போ அது வந்து பெரிய டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடும். அவங்க பக்தி பாவத்துல இருந்தே அவங்க போய் நம்ம என்ன பண்ணுமோ அதுதான் பார்ப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு இதை வந்து கண்டிப்பா நாம யோசிக்கணும். வீடியோ ஆன் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சு பண்ணணும். ஓகே, இஃப் யூ ஆர் சிட்டிங், இப்போ நான் இப்போ உட்காந்துருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி இப்போ நானே இதே வந்து நான் வந்து வீட்டில் உட்காந்து வீட்டில் அடுப்பா அந்த நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன்னா அந்த சமயத்துல வீடியோ ஆன் பண்ணி நான் உங்களுக்கு கிளாஸ் சொல்லி கொடுத்தேன்னா தட் இஸ் அ ராங் வே. ஓகே, அது மிக தவறான ஒரு வழி. அங்கே பக்திக்கான முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கப்படலை. அதனால நம்ம வி ஷுட் பி மோர் ஃபோக்கஸ்ட். ஓகே, ஸோ அதனால நிறைய டிவோட்டிஸை வந்து கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இல்லையா. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுப்பாங்க, அதில் போயிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து லிங்க் ஷேர் பண்ணோன்னே நான் எல்லா குரூப்ஸ்லையுமே போட சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். ஓகே, அதில் சேலஞ்சஸ் பற்றி எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். அதில் வந்து நீங்கள் எல்லாரும் கலந்துக்கோங்க. ஸோ வீக்லியில் வந்து ஆன்லைன் ப்ரோக்ராம் சனிக்கிழமை 6லேருந்து 9ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் ரெஜிஸ்டரிங் அப்லோட் யுவர் டெய்லி ஆக்டிவிட்டி ஃபோட்டோஸ் ஆர் வீடியோ யூசிங் கூகுள் ஃபார்ம் ஷேர்ட் இன் த குரூப். அதில் கூகுள் ஃபார்ம் ஷேர் பண்ணுவாங்க. அன்னைக்கு இதான ஃபோட்டோவை அங்கேயே நீங்கள் வந்து எடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. அந்த எண்ட் ஆஃப் த சேனல் வி வில் அனௌன்ஸ் வின்னர்ஸ் இன் த கம்யூனிட்டி. ஸோ யார் இதில் வந்து அதிகமாக வந்து இது பண்ணாங்க பார்ட்டிசிபேட் 4:30 மணிக்கு டான் வந்து 4:30 மணிக்கு வந்து இருக்கணும். எக்ஸாக்ட்லி பிஃபோர் 4:30 மணி ஃபைன். ஆஃப்டர் 4:30க்கு மேலே வந்த சேலஞ்சில் வந்து நம்ம we will not be able to pass. Okay, please note that மங்களாரத்தி performed at home will not be accepted for challenge. வீட்டில் மங்களாரத்தி பண்ணால் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். you have to watch the அதாவது மங்களாரத்தி in the temple. ஓகே, வாலண்டியர்ஸ் வில் மானிட்டர் வித் பார்ட்டிசிபேஷன். அப்படின்னா நாம் நிஜமாவே அதில் பார்ட்டிசிபேட் ஆனோமான்ட்டு அப்படின்னா ஒவ்வொரு லாங்குவேஜில் ஒருத்தரை வந்து நம்ம ஃபெசிலிட்டேட்டர் போட்டோம்னா அவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. ஓகே, ensure both your camera face are visible during the session. ஸோ உங்களுடைய கேமராவும் உங்களுடைய முகமும் வந்து தெரியணும். ஸோ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அந்த உங்கள் வீடியோ ஆன் பண்ணிட்டீங்கன்னாக்கா அங்கே வந்து முகம் தெரியும். ஓகே, ப்ளீஸ் ஃபார்மேட் யுவர் ஜூம் நேம் இன்க்ளூடிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது உங்களுடைய பெயர் இல்லையா, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் ஜிஎன்சி அதாவது கௌரங்கா நிதாய் சேலஞ்ச் அப்படின்னு போடணுமா. ஓகே, தமிழ் ஜிஎன்சின்னு போட்டு உங்கள் பேர் போட்டுக்கணும். ஓகே, கௌர்நிதா சேலஞ்ச். ஓகே, டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஜாயின் ஃபார் அதாவது லிங்க்கு. ஸோ கண்டினியூஷன் ஆஃப் மங்களாரத்தி யூ ஷுட் ப்ரெசென்ட் அட்லீஸ்ட் அன்டில் 6 AM வரலும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐ வில் இன்ஃபார்ம் 5:30 வரைக்கும் இருங்க போகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஷார்ட் பாகவதம் கிளாஸ். ஓகே, என்ஷூர் யூ கம்ப்ளீட் யுவர் ரெகுலர் நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ். காலையிலே முடிச்சுக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பிஃபோர் 8 o'clock அதுக்குள்ளேயே முடிச்சிடணும். ஓகே, சேலஞ்ச் எடுத்துக்கிறவங்க keep your camera on, ensure your face is visible. Volunteers will be monitoring your participation. ஸோ இது வந்து ஆல்ரெடி கொடுத்தது மீண்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து க்ளோரி, அதாவது சைத்தன்ய மகாபிரபு பற்றி இல்லையா, அவருடைய புகழாரங்களை வந்து நம்ம சைத்தன்ய சரிதாமிரதம் வாசிங்க. அதுக்கு என்ன சாப்டர்ன்றதும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனாலும் நீங்கள் மத்தியில எடுத்துகிட்டு ஒரு வாட்டி வாசிங்க. ஓகே, ஸோ ஆர்கனைஸ் ரீடிங் செஷன் வில் பி கண்டக்ட். அதுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க, அந்த லிங்க்ல போயிட்டு உட்காந்து நீங்கள் வாசிக்கலாம். ஓகே, அதை நான் ஷேர் பண்ணுறேன். நான் எவ்ரிடே 1 chapter ஆர் போர்ஷன் ஆஃப் சாப்டர் ஷுட் பி ரெட். அட்டண்டன்ஸ் வில் பி ரெக்கார்டட் டெய்லி. ஸோ நீங்கள் அட்டன் பண்ணீங்களா இல்லையான்றது வந்து கூகுள்லேருந்து அந்த ஜூம் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க நீங்கள். ஓகே, ஆஃப்டர் ரீச்சிங் இன்னொன்று வந்து மங்களாரத்தி நான் வந்து வீடியோவில் இதில் யூடியூப்பில் பார்ப்பேன்னா அது கணக்கு வராது. ஒன்லி ஜூம் லிங்க்ல தான் வரணும். சேலஞ்ச் எடுத்துக்கிறோம் உங்களுக்கு. ஆஃப்டர் ரீச்சிங் ஆஃப்டர் ஈச் ரீடிங் செஷன் டிஸ்கஷன்ஸ் வில் பி ஹெல்ட் டு என்ஹான்ஸ். ஸோ அதில் யாராவது சீனியராக இருக்கிறவங்க வந்து அதை பற்றி எடுத்துரைக்கணும். எக்ஸ்பிளைன் பண்ணாக்கா அது எல்லாமே அவங்க அடுத்தவங்க கேட்டுக்கணும். When the principle of Swadhyayam or Vedic study is applied to these books,
such as Srimad Bhagavatam, Bhagavad Gita as it is, Chaitanya Charitamrita, nectar of devotion, the sincere reader becomes infused with the ecstatic determination to serve the Supreme Personality of Godhead. யாரெல்லாம் பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரதம், அதுக்கப்புறம் வந்து பக்தி ரசாமிரத சிந்து இதெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பகவானுடைய கருணை பெற்று இல்லையா பக்தி தொண்டுல வந்து பரவச நிலையோட அதுக்கப்புறம் வந்து ஒரு திடமான மனதோட செயல்படுறதுக்கான பிராப்தம் அவங்களுக்கு வந்து கிடைக்கப்படுகிறது. இது ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொன்னது. எந்த ஸ்லோகத்துக்கு 11வது அத்தியாயம் 3வது ஸ்லோகத்துக்கு 3வது அத்தியாயம் 24வது ஸ்லோகத்துல சொல்லுது. அதுக்கான விளக்கத்தை கொடுக்கும்போது சொல்லியிருக்கான். டெய்லி சிங் சிஷ்டாஷ்டகம், ரீடிங் மீனிங், அதாவது சிஷ்டாஷ்டகம் பாடணும், அதுக்கு அடுத்து வந்து கடைசியில் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லணும். யூ கேன் ஆல்சோ ஷோ லேம்ப் டு த லார்ட் வைல் சிங்கிங், அதாவது கௌரங்கருக்கு நீங்க வந்து நெய் விளக்க வந்து காட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இதுல வந்து அழைக்கலாம். ஓகே, கேப்சர் த மொமெண்ட் வித் a group photo to cherish these memories. ஒரே நிமிஷம். யூ கேன் ஆல்சோ குக் ஆர் ஆஃபர் ஸ்பெஷல் ஃபுட் ஐட்டம்ஸ். நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதை ஆஃபர் பண்ணுங்க. ஓகே, ஸோ இன்வைட் நியூ பீப்புள் டு சாண்ட் மகா மந்த்ரா. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை வந்து சொல்லி அவங்களுமே வந்து இதில் வந்து கலந்துக்கணும். குலேக்காரே பிரேமதானா ஹரிநாம சங்கீர்த்தனா இல்லையா? அதாவது இந்த ஏஜ் ஆஃப் கலி தேர் இஸ் நோ ரிலீஜியஸ் பிரின்சிபல், கலவு நாஸ்தி இல்லையா? ஸோ அதாவது ஹரிநாமத்தை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது. ஸோ தேன் சாண்டிங் த ஹோலி நேம் விச் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல். ஹரே நாமம் நேற்று நம்ம பிரபுபாரத ஒரு 2 minutes வீடியோ ஐ திங்க் கௌரவங்கால போட்டிருக்கேன் நான். ஆக்சுவலி ஹரே கிருஷ்ணா என்றால் மந்திர சாண்டிங் என்னன்னாக்கா, ஹரே என்றால் யாரு? ராதையை குறிக்கும் இல்லையா? ஆற்றலை குறிக்கும். ஆக்சுவலி அதாவது அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்றது என்னன்னா, பகவான்கிட்ட நாம் என்ன பிரார்த்திக்கணும்னா, எப்பொழுதும் உங்களுடைய சேவையில் வந்து தொண்டு புரிவதற்கான வாய்ப்பை கொடுங்க அப்படிங்கிற பிரார்த்தனை வைக்கிறது தான் அந்த மந்திரமே. ஓகே, அதனால வெரி வண்டர்ஃபுல். அது 2 நிமிஷமா இருந்தாலுமே நச்சுன்னு மைண்ட்ல ஏறுற மாதிரி சொல்லியிருக்காரு பிரபுபாதர். ஸோ அனைத்து புகழும் அவர் குறித்தானது தான். ஏன்னா அவர் உணர்ந்தறிந்து சொல்லியிருக்கார். அதை நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ அதனால இந்த வேதங்களுடைய சாராம்சங்களே இதுதான். ஸோ தெர் இஸ் நோ பிரின்சிபல் அதர் தேன் சாண்டிங் த ஹோலி நேம் இல்லையா? பகவானுடைய புகழாரங்களை பாடுவது, அதாவது கோலேகேரா பிரேமதானா ஹரிநாம சங்கீர்த்தனா இல்லையா? ஸோ அதனால நம்ம கோலோகத்தை அடையணும்னா நம்ம ஹரிநாம சங்கீர்த்தனத்தை விட்டா வேற வழியே நமக்கு கிடையாது. இது ஆதி லீலையில 7.74. ஸோ செலக்ட் எ நியூ பர்சனல் சேலஞ்சு. நீங்க ஏதாவது பண்றீங்கன்னுட்டு இல்லையா? ஸ்லோகா ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேருக்கு ஸ்லோகங்கள் வராது இல்லையா? ஸ்லோகங்கள் வராது, ஆனால் இதை நான் கண்டிப்பா ஸ்லோகங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு சாப்டர் பகவத்கீதை படிக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு பண்றது. ஸோ எது வந்தாலுமே சில பேர் வந்து இன்னும் தீட்சை பெற்றிருக்க மாட்டாங்க, ஷெல்டர் எடுத்துக்க மாட்டாங்க. காஃபி டீன்னா அவ்வளோ பிராணனா இருப்பாங்க. காஃபி டீயே நான் இந்த 30 நாள் குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சேலஞ்ச். தேவையற்றது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து விளக்குறதுக்கு இந்த 30 நாள் சேலஞ்சை வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. ஓகே, நீங்க என்னென்ன பண்ணீங்களோ, அதாவது சேலஞ்சில் எந்த இதுக்கு வந்து வீடியோனா மோஸ்ட்லி மங்களாரத்துக்கு வீடியோ கேட்பாங்க. ஓகே, அதை வந்து நீங்க கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கணும். அது அன்னன்னைக்கு அப்பப்போ அப்லோட் பண்ணிடணும். ஷேர் த எக்ஸ்பீரியன்சஸ் டு ஃபோஸ்டர் ஏ சப்போர்ட்டிவ் நெட்வொர்க் இல்லையா? அதாவது ஒருத்தருடைய பர்சனல் மற்றும் ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கு வந்து நம்மளும் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து செயல்படணும். ஃபார்ம் வில் பி ப்ரொவைடட், அதாவது இதுக்கு ஒரு ஃபார்ம் வந்து அனுப்புவாங்க, அதில் போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் ஆகிக்கணும். மேலும் இது கிஃப்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஆல்டரில் வைக்கிற மாதிரி அனுப்புங்க. ஓகே, எந்த மாதிரி கிஃப்ட் அனுப்புறீங்கன்றது உங்களுடைய சாய்ஸ். ஆனால் பகவானுக்கு அங்கே உபயோகப்படக்கூடிய அந்த கிஃப்டை வந்து நீங்கள் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கையாலே நீங்கள் செய்ததை எடுத்துட்டு அனுப்பணும். ஆன்லைன் ரிப்போர்ட்டு வந்து 6லேருந்து 7 வரைக்கும் வந்து சொல்லுவாங்க. கீர்த்தன் இருக்கும் ஃபர்ஸ்ட் வீக்கு. சேலஞ்ச் லாங்குவேஜ் குரூப்ஸ், கீர்த்தன் பெர்ஃபார்மன்ஸ் பை லாங்குவேஜ் குரூப்பு. செகண்ட் வீக்கில் வந்து ஸ்லோக காம்படிஷன், அந்தராக்ஷரி அந்தாக்ஷரி. ஓகே, ஸோ ஒரு முடிப்பாங்க, அந்த பதத்துலேருந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும். ஸோ இது வந்து வெரி ஹை லெவல். அப்புறம் ட்ராமா ப்ரெசன்டேஷன்ஸ் ஃபார் ஈச் லாங்குவேஜ். ஒவ்வொரு லாங்குவேஜ்லேருந்துமே ஒரு சின்ன ட்ராமா. ஐ திங்க்
நம்ம இதுலேயுமே குட்டீஸ் எல்லாம் இருக்கிறவங்கள வந்து ஒரு ட்ராமா பண்ண வச்சு பண்ணணும். ஐ திங்க் பெட்டர் ஐ வில் ஆஸ்க் தாரணி மாதாஜி டு கோஆர்டினேட் ஃபார் திஸ். ஏன்னா லாஸ்ட் டைம் கூட அவங்க தான் பண்ணாங்க. ஓகே, ராதிகா மாதாஜி வில் டூ ஃபார் த ஜென்ரல் சேலஞ்ச். ஆனால் இங்கே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அப்புறமேல ஷோகேஸ் ஆஃப் ஸ்பெஷல் சேலஞ்சஸ். ஸோ அதாவது நீங்கள் ஏதாவது பண்ணி அதில் வந்து நீங்கள் வெற்றி கண்டு கொண்டிருந்தால் அதை நீங்கள் எப்படி வந்து ஆனந்தம் கொள்கிறீர்கள் இல்லையா, அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அதுக்கப்புறம் இறுதியில் உங்களுக்கு என்ன ஆனந்தம் வந்தது அப்படிங்கிறதுமே எடுத்துரைக்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் அதை வந்து செய்யறதுக்கு வந்து சில ஸ்மால் 1 minute 2 minute வீடியோ இருந்தால் நீங்கள் சொல்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணுறது எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ட்ராமா கீர்த்தன். ஸோ இம்பார்ட்டன்ட், செக் யுவர் வாட்ஸ்அப் குரூப்ஸ் டெய்லி பார்த்துக்கணும். ஓகே, அந்தந்த டைமில் ஜூம் மீட்டிங் ஐடியில் போய் ஜாயின் பண்ணி உங்களுடைய சேலஞ்சை வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதெல்லாமே வந்து எந்த ஒரு அதாவது அன்இன்டரப்டட் ஃப்ளோ இல்லையா. ஸோ இந்த ஆன்லைன் ப்ரோக்ராமே வந்து ஸ்மூத்தாக போகிறதுக்காக வந்து பார்த்துக்கணும். இதில் கோஹோஸ்ட்டு பங்கேற்பவர்கள் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுத்து தான் நம்ம வந்து வேணும். லாஸ்ட் டே வந்து வில் ஷேர் செப்பரேட் ஃபீட்பேக் ஃபார்ம் லிங்க். அப்புறமா வந்து ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அதில் வந்து நீங்கள் அனுப்பலாம். ஓகே, ஸோ உங்களோட இதுலேயுமே சொல்லலாம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் இருக்கு, அங்கேயும் போய் உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஆல் த பெஸ்ட் ஃபார் த சேலஞ்ச். ஸ்ரீ ராதா கோவிந்த கி ஜெய். ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? ஐ திங்க் இங்கே இருக்கக்கூடிய 30 பேருக்குமே இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த சேலஞ்சில் வந்து டெய்லி பண்ணுறது தான். என்னென்னா அங்கே போய் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி அந்த சேலஞ்சில் கலந்துக்கலாம். ஓகே, லிங்க் போட சொல்லிட்டாங்க, நான் போட்டிருக்கேன் மாதாஜி. எல்லாருமே அந்த அட்டெண்டன்ஸ் லிங்க்ல அட்டெண்டன்ஸ் போட சொல்லிடுங்க மாதாஜி. ஓகே, சாட்ல போட்டிருக்கேன் மாதாஜி அட்டெண்டன்ஸ் லிங்க். இங்க அட்டெண்டன்ஸ் லிங்க் இருக்கு, நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகும். இருங்க, நான் அதை வேணா ஷேர் இந்த ஸ்கிரீன். சாட்ல போட்டிருக்கக்கூடிய லிங்க் வந்து ஸ்டாண்டர்ட் லிங்க். உங்களோட இமெயில் கொடுங்க, உங்க பேரு, மொபைல் நம்பரு, டேட், இன்னைக்கு டேட் நீங்க செலக்ட் பண்ணி எஸ் அட்டெண்டன்ஸ் அப்படின்னு நீங்க கொடுத்துக்கோங்க. இப்போ என்னுடைய இது வந்து இமெயில் ஐடி நான் போடுறேன். ஓகே, gmail.com. மாதாஜி டெய்லி அட்டெண்டன்ஸ் போடணுமா மாதாஜி? ஆமா, இந்த மாதிரி சார்ட்ல வரும் அட்டெண்டன்ஸ் லிங்க் நம்ம ஃபில் பண்ணணும். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இதெல்லாம் உங்களுக்கு வந்து எதனா ஒரு அப்டேட்ஸ் இதெல்லாம் பண்றதுக்கெல்லாம் தேவை. உங்களுக்கு நாளைக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட இவ்வளோ கண்டினியூஸா இவங்கெல்லாம் அட்டென்ட் பண்றாங்களே அப்படின்னு ஒரு ரெகக்னைசேஷன் இதெல்லாமே வரும். ஓகே, ஃபைன். ஸோ எல்லா கிளாஸ்லையுமே உண்டு, சைத்தன்ய சரிதாமிருத கிளாஸ்லையும் உண்டு, ஷார்ட் பாகவதம் கிளாஸ்ல உண்டு, ஜென்ரல் கிளாஸஸ்க்கு எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க. ஓகே, நீங்க அதை வந்து அட்டென்ட் பண்றத போடுறோம். ஓகே, எல்லாத்துக்கும் தனித்தனி லிங்க் இருக்கு மாதாஜி. டைமிங்ல நான் தனித்தனியா லிங்க் போட்டுறேன் மாதாஜி. அவங்க அந்தந்த லிங்க்லயே போயிட்டு அதை போட்டுட சொன்னாங்க மாதாஜி. ஆமா, கரெக்ட். ஷார்ட் பாகவதம் செப்பரேட், இன்னொரு தடவை அனுப்புங்க மாதாஜி. ஓகே, அனுப்புறேன் மாதாஜி. ஜூம்லயே இருக்கு மாதாஜி. இருங்க, நானே வேணா கூட போடுறேன். நான் மறுபடியும் போட்டிருக்கேன். ஓகே, எல்லாரும் அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சொல்லுங்க எல்லாருமே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத்
ततो जयमुदीरये ஜெயம் नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भक्तेर्भवते नैस्तिके. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். இன்னைக்கு எத்தனை? மூணாவது ஸ்லோகம் தானே? மூணாவது ஸ்லோகம் மாதாஜி. மூணு மாதாஜி. ஓகே, யாரெல்லாம் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கையை உயர்த்துங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்க, அடுத்து பிரேமா மாதாஜி வாசிங்க, அதுக்கப்புறம் வேற யார் இருந்தாலும் பார்க்கலாம். டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, இது ரெண்டு முடிக்கிறதுக்கு பார்க்கலாம். ஓகே. ததோ ஷோக்தம் நா குர்யாத் கர்ஹிஷி சக்யம் மனசிஹி அனவஸ்திருத யத் விஸ்ரம்பாத் சிராக்ஷீர்ணம் சஷ்கந்த தவ ஐஸ்வர்யம். எஸ் விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி. ததோ சோக்தம் ந குர்யாத் கர்ஹிசித் சக்யம் மனசிஹி அனவஸ்திருத யத் விஸ்ரம்பாத் சிராக்ஷீர்ணம் சஷ்கந்த தவ ஐஸ்வரம். ஆகையினால் மேலும் உக்தம் கூறப்படுகிறது, ந இல்லை, குர்யாத் செய்தல், கர்கிச்சித் எந்த நேரத்திலும் எவருடனும், சக்கியம் நட்பு, மனசி மனதில், உறுதியாக, அனவஸ்திதே அது மிக மிக அமைதியற்றது, யத் அதில், விஸ்ரம்பாத் அதிக நம்பிக்கை வைப்பதிலிருந்து, சிராத் நீண்ட நாட்கள், சீர்ணம் பயிற்சி செய்தல், சஸ்கந்த துன்பத்திற்காளாவது, தப தவம், ஐஸ்வரம் சிவபெருமான் மற்றும் மாமுனிவர் சௌபரி போன்ற மகான்கள். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை சில பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. கற்றறிந்த அறிஞர்கள் அனைவரும் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். மனமானது இயற்கையிலேயே மிகவும் அமைதியற்றதாகும். அதனால் அதனோடு ஒருவர் நட்பு பாராட்டக் கூடாது. நாம் நமது முழு நம்பிக்கையினையும் மனதின் மீது வைத்தால் அது எந்த நேரத்திலும் நம்மை ஏமாற்றி விடலாம். ஏன், பகவான் கிருஷ்ணரின் மோகினி வடிவத்தை கண்டு சிவபெருமான் கூட கிளர்ச்சி அடைந்தார். சௌபரி முனிவரும் தனது முதிர்ந்த யோக நிலையிலிருந்து தவறிவிட்டார். பொருளுரை. ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சி பெற விரும்புவோரின் முதல் பணி மனம் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்துவதே ஆகும். பகவத்கீதையில் 15.7 பகவான் கூறுகிறார், மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஷ்டான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. உயிர்கள் பரமபுருஷ பகவானின் பகுதிகளாகவும் உன்னத நிலையிலும் இருந்த போதிலும் அவர்கள் உலகில் துன்புறுவதோடு மனம் மற்றும் புலன்களின் தூண்டுதலால் வாழ்க்கைக்காக போராடவும் செய்கின்றனர். வாழ்க்கைக்கான இத்தவறான போராட்டத்திலிருந்து வெளிவரவும் உலகில் மகிழ்ச்சியுடன் வாழவும் ஒருவன் மனத்தையும் புலன்களையும் அடக்கி உலகியல் தொடர்பினை அறுத்து கொள்ள வேண்டும். ஒருவன் தவங்களையும் விரதங்களையும் புறக்கணித்தல் கூடாது, அவற்றை ஒருவன் செய்தல் வேண்டும். பகவான் ரிஷபதேவர் இதனை எவ்வாறு செய்வது என்பதனை தானே செய்து காட்டினார். ஸ்ரீமத் பாகவதத்தில் 9.9.17 இது மிக சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாத்ரா ஸ்வஸ்ரா சுகித்ராவா நாவி விகாசனோ பருவத் பலவான் இந்திரிய கிராமோ வித்வாம்சம் அபிகர்ஷதி. ஒரு கிரகஸ்தனும் வானப்பிரஸ்தனும் சந்நியாசியும் பிரம்மச்சாரியும் பெண்களுடன் எச்சரிக்கையுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். ஒருவன் தனிமையான இடத்தில் தன் தாய், சகோதரி மற்றும் மகளுடன் கூட இருப்பது
தடை செய்யப்பட்டிருக்கிறது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் மேலை நாடுகளில் நாங்கள் பெண்களை தவிர்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. இதனால் சில நேரங்களில் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறோம். ஆயினும் நாங்கள் அனைவருக்கும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஓதுகின்ற வாய்ப்பினை அளித்து அதன் மூலம் அவர்களை ஆன்மீகத்தில் வளர்ச்சியடை செய்கிறோம். நாம் தவறு செய்யாது ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஓதும் நெறியில் உறுதியாக இருந்தோம் என்றால் பின்னர் சில ஸ்ரீ ஹரிதாச தாக்கூர் அவர்களின் கருணையினால் நாம் பெண்களின் கவர்ச்சியிலிருந்து நிச்சயம் காப்பாற்றப்படுவோம். ஆனால் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஓதுவதில் நாம் உறுதியுடன் இல்லை என்றால் நாம் பெண்களுக்கு எந்த நேரத்திலும் பலியாகி விடுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நித்யம் ததாதி காமஸ்ய சித்ரம் தம் அனுயே அரயஹ யோகினஹ கிருத மைத்ரஸ்ய பத்யோர் ஜாயேவ பும்சலி. எஸ் பிரேமா மாதாஜி வாசி. நித்யம் ததாதி காமஸ்ய சித்ரம் தம் அனயேரயக யோகின கிருத்த மைத்ரஸ்ய பத்யுர்ஜியே ஜயேவ பும்சலி. நித்தியம் எப்போதும், ததாதி அளிக்கிறது, காமஸ்ய காமம், சித்திரம் வசதி, தம் து சோகம், அணு பின்பற்றி, ஏ அவை, அறைய பகைவர்கள், யோகின ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு முயலும் மனிதர்கள் அல்லது யோகிகள், கிருத மத்ரஸ்ய மனதின் மீது நம்பிக்கை வைத்து, பத்யு கணவனின், ஜாயா இவ மனைவியை போல், பும்சலி அவள் கற்பில்லாதவள் அல்லது பிற ஆடவர்களினால் எளிதில் ஆட்கொள்ளப்படுவாள். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். கற்பில்லாத பெண் மிக எளிதில் பிற ஆடவர்களால் ஆட்கொள்ளப்படுகிறாள். மேலும் சில நேரங்களில் அவள் கணவன் கூட பிற ஆடவரால் கொல்லப்படுகிறான். ஒரு யோகி தன் மனதிற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அதனை கட்டுப்படுத்தவில்லை எனில் அவனது மனம் காம, குரோதம், மோகம் என்னும் பகைவர்களுக்கு இடமும் அளித்து பின் அவற்றினால் ஒரு நாள் ஜெயத்திற்கு இடமின்றி கொல்லப்படுகிறான். பொருளரை. இஸ்லோகத்தில் உள்ள பும்சலி என்னும் வார்த்தை ஆடவர்களினால் எளிதில் கவரப்படும் பெண்களை குறிப்பிடுகிறது. அப்பெண்ணை ஒரு காலம் நம்பக்கூடாது. தீவினை வயத்தால் இக்காலத்தில் பெண்கள் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. சாத்திரங்களின் கட்டளை பெண்களுக்கு ஒருபோதும் சுதந்திரம் அளிக்கக்கூடாது என்பதாகும். குழந்தை பருவத்தில் ஒரு பெண் அவள் தந்தையினாலும், இளமை பருவத்தில் அவள் கணவனாலும், முதுமை பருவத்தில் அவளது மைந்தர்களினாலும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு சுதந்திரம் அளித்து ஆடவர்கள் மத்தியில் கட்டுப்பாடின்றி பழக அனுமதித்தால் அவள் நிச்சயம் கெட்டுப்போவாள். பரம புருஷர்களின் வசியம் செய்யப்பட்டு கெட்டுப்போன ஒரு பெண் தன் கணவனை கூட கொலை செய்து விடுவாள். இச்சான்று இங்கே ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், பௌதீக நிலையிலிருந்து விடுதலை விரும்பும் ஒரு யோகி தனது மனதினை எப்போதும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி நம் காலை எழுந்தவுடன் நமது பக்தினை நமது காலணியில் 100 தடவை அடிக்க வேண்டும். அதுபோல் படுப்பதற்கு முன்னும் தனது மனதினை துடப்பத்தினால் 100 முறை அடிக்க வேண்டும் என்றும் அடிக்கடி கூறுவார். இதன் மூலம் ஒருவனின் மனது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். கட்டுப்பாடில்லாத மனமும் கற்பில்லாத பெண்ணும் ஒன்றுதான். கற்பில்லாத மனைவி தன் கணவனை எந்த நேரத்திலும் கொன்று விடுவாள். அதுபோல் கட்டுப்பாடல்லாத மனம் காம, குரோத, மோக, மத மாச்சரியத்திற்கு உள்ளாகி நிச்சயமாக ஒரு யோகியை கொன்றுவிடும். யோகி மனதினால் கட்டுப்படுத்தப்படும் பொழுது அவன் பௌதீக நிலையில் தவறிவிடுகிறான். எவ்வாறு ஒரு கணவன் தன் கற்பில்லாத மனைவியிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமோ அதுபோல ஒருவன் தன் மனதிடமும் மிக்க எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவ்வளவு தாத்பரியத்தோட சொல்லியிருக்கார்.
இல்லையா? எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபு வாசிங்கோ. காமோ மன்யுர்லோபः சோகமோக பயாதயः கர்மபந்த சயன்மூல ஸ்வீகுர்யாத் கோ நு புதः. எஸ் வாசி. हरे कृष्ण माता जी। வாசி. कामो मन्युर्लोभः शोकमोह भयादयः कर्मबन्धश्च यन्मूलः स्वीकुर्यात् को नु बुधः। काम कामं मन्यु कोपं मत मदं लोभ लोभं लोह சோக சோகம் மோக மோகம் பயம் ஆதாய இவையெல்லாம் இணைந்து கர்ம பந்த பலன் தரும் செயல்களின் பந்தம் மேலும் யத் மூல அதன் மூலம் ஸ்வீ ஏற்றுக்கொள்தல் யார் நு உண்மையில் தத் அந்த மனம் புத கற்றறிந்தவராக இருந்தால். பொருளுரை: காம குரோத மோக சோக மத மாச்சரிய பயம் அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது மனமேயாகும். இவை அனைத்தையும் சேர்ந்தே ஒருவரது செயல்களோடு அவனை கட்டுப்படுத்துகிறது. எனவே ஆழ்ந்து கற்றறிந்த எவன் இந்த மனத்தின் மீது நம்பிக்கை வைப்பான், மனம் போன போக்கெல்லாம் போக மாட்டான் அல்லவா? பொருளுரை: உலக பிணிக்கு மூல காரணமாக இருப்பது மனமேயாகும். அது காம குரோத லோப மோக பய மத மாச்சரியங்களினால் பின்பற்றப்படுகின்றது. இம்மனத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய சிறந்த வழி இதனை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதே ஆகும். ச வை மனஹ கிருஷ்ண பதாரவிந்தயோக. மனத்தின் ஏவலர்கள் உலக பிணைப்பினை ஏற்படுத்துகின்றனர். ஆதலினால் நாம் மனத்தினை நம்பாதிருப்பதில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீசைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கே ராதே விருந்தாவனேஸ்வரி ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஓகே, நம்ம இப்போ இந்த இதுக்கு போகலாம். இது யார் பேசுறதுன்னது தெரிஞ்சுக்கணும். சுகதேவ கோஸ்வாமி பேசு. இருங்க. ஆமா, சுகதேவ கோஸ்வாமி தான் பேசுறார் இல்லையா? சோ நேச்சர் ஆஃப் த மைண்ட், மனதை பற்றி. ஓகே, நா புரியாத் கர்ஷி சக்யம் மனசிஹி அனவஸ்திரித யத் விஸ்ரம்பாஷ்ய சீர்ஷீர்ணாம் சஷ்கந்த தப ஐஸ்வர்யம். அதாவது கற்றறிந்த அறிஞர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். அதாவது அனாலிசிஸ், இப்போ படிக்கிறது மனசை பத்தி இல்லையா? ஒரு யோகி, ஞானி இல்லையா, இவங்கெல்லாம் எப்படி இந்த மனதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லப்படுகிறது. மனமானது இயற்கையிலே மிகவும் அமைதியற்றது. காற்றை கூட அடக்கிடலாம் இல்லையா? மனசை அடக்கிறது எனக்கு முடியாது போல இருக்குன்னு அர்ஜுனர் சொல்றார் இல்லையா? எங்க 6வது அத்தியாயத்துல
பகவத்கீதையில சொல்றார் இல்லையா? காற்றை கூட அடக்கிடலாம், ஆனா இது எனக்கு மிகவும் கடினமாக தோன்றுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். ஆக்சுவலி அந்த மனசை கட்டுப்படுத்தாதனால தான் நம்ம இப்போ ஆசை கொண்டு இந்த இடத்துல வந்திருக்கோம். உண்மையான காரணம் அதுதான் இல்லையா? அதை அடக்கி அதை வந்து பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் மீண்டும் வந்து மேலே போறதுக்காக தான் நமக்கு பகவான் இந்த இடத்துல அனுப்பியிருக்கார் இல்லையா? யாருடைய மனது இங்க எவ்வளோ பெரிய உத்தமமான மனிதராக இருந்திருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்காங்கன்னா இந்த மனதை கட்டுப்படுத்த முடியாததுனால தான் நம்ம இங்கெல்லாம் வந்திருக்கோம். அதனால நம்ம மனசு அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறது இல்லையா? செயல்கள்ல, அதுவும் குணாதிசயங்களுக்கு அடிப்படையில நம்ம செயல்படுறோம். இது எத்தனைக்குமே காரணம் மனசுதான் இல்லையா? அதனால் அதனோடு ஒருவர் நட்பு பாராட்டக்கூடாது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நட்பு பாராட்டக்கூடாதுன்னா மனசு என்னெல்லாம் சொல்றதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. அதுதான் நட்பு இல்லையா? இப்ப நம்ம வீட்லயே நம்ம வந்து ஆஹ் நம்ம பிள்ளைங்க ஏதாவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி தரணும் இல்லையா? ஆனா அது வந்து ஓகே அந்த சமயத்துல. ஆனா எப்பவுமே நம்முடைய பிள்ளை கேட்கறதையே நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னா அது மிக தவறு இல்லையா? ஏன்னா அது அவனுக்குனான நன்மையான ஒரு வழியை வந்து நாம் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டோம். நாமே அவனுடைய அழிவுக்கு மூல காரணமாக நிற்கின்றோம் என்று அர்த்தம். அத்தனை பாவங்களுக்கும் நாமளும் ஒரு மூல காரணமாகின்றோம் இல்லையா? அவன் செய்யக்கூடிய தவறு ஒரு பக்கம் இருந்தாலும் நாம அவனுக்கு வழி கொடுக்கறதுனால அதுல பாதி நாமளும் அனுபவிக்கணும். ஓகே, தவறு என்பதை தவறாக தவறு என்பதை வந்து கிளியர் கட்டா வந்து எடுத்துரைச்சு இந்த பாதையிலிருந்து வெளியில வரணும்னு சொல்றது நம்முடைய பெற்றோராகிய தர்மம் அது. ஆனால் அங்கே வந்து மோகத்திற்கு வந்து இடம் அளிக்கலாகாது. இதுக்கு உதாரணமா நம்ம எடுத்தோம்னா நம்ம துரியோதனனை எடுத்தா திருதராஷ்டிரர் வந்து மோகம்தான் இல்லையா? அன்பு என்ற பெயர்ல வந்து மோகம். ஏன் அஸ்வத்தாமன் இடத்துலயுமே துரோணாச்சாரியார் கொண்டது மோகம். எப்பெல்லாம் நாம நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்லது அமைத்து கொடுத்துடுவோம், எல்லாம் என்னால முடியும் அப்படின்னு நினைச்சுன்னு நாம வந்து செய்யறோம் பாருங்க, அது மிக மிக தவறானது. ஓகே, ஆனா அதே வந்து நம்ம இருங்க பதமாதேஜ், நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க, நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். ஸோ அதே வந்து நாம இறைவனுடைய கிருபையால் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கும் என்று எண்ணிக்கொண்டு அதாவது கரெக்டா செஞ்சா அங்கீகாரம் கொடுக்கறதும், தவறு இழைத்தால் வந்து தண்டனை என்றதை விட அது தவறு என்பதை எடுத்துரைக்கக்கூடிய அத்தகைய நிலையிலுமே நாம கண்டிப்பும் நாம கொண்டு வரணும். அப்பதான் அந்த பிள்ளை வந்து நல் பாதையில வரும். அதே போலதான் இங்கேயும் நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பிள்ளை உண்டு இல்லையா? அந்த மனசு என்ற அந்த பிள்ளைய வந்து நம்ம ரொம்ப செல்ல பிள்ளையா வளர்த்துட்டோம்னா நம்ம என்ன ஆகும்? அந்த மனசு நம்மள வந்து பாதாளத்துல கொண்டு போய் விட்டுடும். அந்த பிள்ளைக்கு எப்பவுமே நம்ம வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளையை விட மனம் எனக்கூடிய அந்த பிள்ளைய வந்து நாம ரொம்ப கட்டுக்கோப்பா வளர்க்கணும். இல்லைன்னா எப்ப வேணாலும் நம்ம சரிக்கு கீழே விழுந்துருவோம். ஓகே, நாம் நமது முழு நம்பிக்கையினை மனதின் மீது வைத்தால் அது எந்த நேரத்திலும் நம்ம ஏமாற்றிவிடும். ஏன்னா மனசு சஞ்சலமானது இல்லையா? அடங்காதது, யார் சொன்ன பேச்சு கேட்காது. ஒவ்வொரு நிமிடத்திலுமே மாற்றத்தை உருவாக்கும். ஒவ்வொரு நிமிஷத்திலுமே அதனுடைய அதாவது எத்தனை கிலோமீட்டர் தாண்டியுமே இங்க இருந்து கோலோகம் வரைக்கும் கூட செல்லும் மனசு இல்லையா? டிஸ்டன்ஸே கிரைட்டீரியாவே கிடையாது. ஓகே, அதே மனசை நம்ம பக்குவப்படுத்துறோம்னா கோலோக விருந்தாவனத்தையே நம்ம காணக்கூடிய பிராப்தத்தை கிடைக்கும். இங்க இருக்கும் பொழுதே கூட நம்ம குரு மகாராஜ் எப்படி கோலோக விருந்தாவன தரிசனத்தை பெற்று வந்தாரோ அது மாதிரி பெறுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அத்தகைய பெரிய மனசு வரத்துக்கு வந்து நாம பயிற்சி நல்லபடியா பண்ணணும் இல்லையா? இல்லை என்றால் நாம் இழிவான வாழ்க்கைக்கான தரிசனம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஏன் பகவான் கிருஷ்ணரின் மோகினி வடிவத்தை கண்டு நம்ம சிவபெருமான் என்ன பண்ணாரு? கிளர்ச்சி அடைந்தார். சௌபனி முனிவரும் தனது முதிர்ந்த யோக நிலையிலிருந்து தவறிவிட்டார் இல்லையா? அவருமே அந்த மாதிரிதான் தவறினார். சோ சௌபரி முனிவர் வந்து எதை பார்த்து நம்ம இந்த கதை கேட்டிருக்கோமே, ஐ திங்க் சௌபரி முனிவர் யார் மாட்டேன். சௌபரி முனிவர் என்பவரும் முனிவர் தான். அதாவது ஒரு 2 மீன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீர்ல வந்து தவம் பண்ணிட்டு இருந்தார் அவர் வந்து. கடல்ல மீன் கூட்டத்தை பார்த்து ஆமா, அங்க மீன் கூட்டம் வந்து அந்த இது செக்ஷுவல் இன்டராக்ஷன் இருக்கிறத பார்த்துட்டு இவருக்கு வந்து உந்துதல் வந்து குடும்பம் நடத்தணும் அப்படின்னு, தானும் குழந்தை குட்டியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு அரசர் கிட்ட வந்து அத்தனை வயதான பிறகு வந்து அத்தனை பெண்கள் 50 பெண்கள் நினைக்கிறேன் இல்லையா? அப்புறம் அவருடைய தவ வலிமையால அவர் இளமையா மாறி இல்லையா அந்த பெண்களை திருமணம் செய்து
அந்த கதையுமே உண்டு, சௌபரி முனிவர். அப்படின்னா கிளர்ச்சி என்பது எப்போ வரும் அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. எப்போ மனிதன் வந்து மனதிற்கு அடிமை ஆகின்றானோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவன் வந்து he will become the scapegoat, பலி பசு ஆகி விடுகின்றான் இல்லையா? கிருஷ்ணர் கூட மோகினி அவதாரம் எடுத்துட்டு வடிவத்தை எடுத்துக்கொண்டு சிவபெருமான் கூட கிளர்ச்சி அடைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது இல்லையா? மோகினி அவதாரத்தை அந்த இதோட வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றார், சிவபெருமான் அவர் பின்னாடியே போறார். அவரை வந்து துதிக்கக்கூடிய அந்த ரிஷி முனிகள் இருக்கக்கூடிய இடத்த எல்லாத்தையுமே வந்து அதாவது கிருஷ்ணர் வந்து தாண்டி செல்கிறார். பாருங்க பாருங்க பாருங்க, நீங்க வணங்கக்கூடிய சிவபெருமானும் பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து கொண்டு வரார். ஆக்சுவலி இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, சிவபெருமான் அவ்வளவு சாமானியமாக இந்த மாதிரி விஷயங்கள் அவர் வந்து ரொம்ப யுக்த வைராக்கியத்தை கொண்டவர். ஆனா அவருமே அந்த இடத்துல என்ன பண்றார், இட் இஸ் எ லீலா. ஓகே, அதை வந்து நம்ம வந்து தவறுதலா எடுத்துக்க கூடாது. யாரா இருந்தாலுமே தவறி விழக்கூடியவர்கள் தான். மனசு வந்து சஞ்சலம் அடைந்தால் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கறத வந்து நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். ஓகே, கிருஷ்ணரின் மோகினி வடிவத்தை கண்டு சிவபெருமான் கூட கிளர்ச்சி அடைந்தார் என்பது அவரும் விதிவிலக்கல்ல. அப்படின்னா நீங்க பண்ணக்கூடிய தபஸ்ல ஃபர்ஸ்ட் மனசை கட்டு பண்ணுங்க, மனசை கட்டுப்படுத்துங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்துக்காகத்தான் சொல்லப்படுகிறது. அந்த லீலையுமே அது வந்து அவ்வாறுதான் நிகழ்ந்தது என்று சொல்லப்படுகிறது. அதனால நம்ம யாருமே வந்து ராங்கான ஒரு நோக்கத்தோட பார்க்க கூடாது. அதாவது ரினவுன்சியேஷன்லே, அதாவது வைஷ்ணவா என்றாலே வந்து மேன்மையான ஒரு வைஷ்ணவர் யாருன்னா சிவபெருமான். அவருக்குமே அந்த அதாவது அடி சறுக்கும் என்பதை வந்து நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதன் பிறகுதான் ஐயப்பன் வந்து பிறந்தது இல்லையா? கிருஷ்ணரின் மோகினி வடிவத்தை கண்டு. ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சி பெற விரும்புவோரின் முதல் பணி என்ன? மனசு மற்றும் புலன்களை கட்டுப்படுத்தும். மனசு கட்டுப்படுத்தினாலே புலன்கள் ஆட்டோமேட்டிக்கலி கட்டுப்பாடுல வந்துடும். ஓகே, பகவத்கீதையில 15.7 மனமவாம்சோ ஜீவ மன்மனாம்சோ ஜீவ லோகே ஜீவபூத சனாதனா மனஷஷ்டிந்திரியாணி பிராகிருதி ஸ்தனானி ஸ்தானி கர்ஷதி. அதாவது ஷஷ்டிந்திரியானி 5, அதாவது ஞானேந்திரியங்கள் அதோட சேர்ந்து மனசு. அததான் மனம் உட்பட 6 புலன்கள் வந்து நம்ம வந்து ரொம்பவுமே இந்த உலகத்துல வந்து சிக்கின்னு நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா? உயிர்கள் பரமபுருஷ பகவானுடைய மாம்சம், அதாவது பகவானுடைய மாம்சம் ஜீவலோகே. அதாவது நம்ம எல்லாருமே பகவானுடைய பின்ன பகுதிகள். அவரிடம் இருக்கக்கூடிய அந்த நித்தியத்தன்மையான அந்த அம்சம் நம்ம ஜீவன்களிடத்திலுமே உண்டு இல்லையா? ஜீவபூத சனாதனா. சனாதனா அப்படின்னாக்கா நித்தியமானவர்கள் என்று அர்த்தம். எப்பொழுதுமே எந்த காலகட்டத்திலுமே இருக்கக்கூடியவர்கள், உன்னத நிலை இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து மனம் உட்பட 6 புலன்களினால் தூண்டுதலால் வந்து வாழ்க்கையை போராடவும் செய்கின்றனர். நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், ஒரு நாளையுமே ஒரு போராட்டம் உண்டு இல்லையா? ஒவ்வொரு க்ஷணமுமே ஒரு போராட்டம் உண்டு. அப்படிதான் நம்ம வாழ்க்கை. இப்ப நம்ம அமைதியா உட்கார்ந்துருக்கோம்னு நினைக்கலாம் இல்லையா? ஆனா இந்த கிளாஸை முடிச்சுட்டு வெளியே போனா என்ன வரும்னு நமக்கு தெரியாது. நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். அதை நாம எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கணும். வாழ்க்கைக்கான தவறான போராட்டிலிருந்து வெளிவரவும் உலகில் மகிழ்ச்சியுடன் வாழவும் ஒருவன் மனதையும் புலன்களையும் அடக்கி உலகியல் தொடர்பினை அறுத்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகாயுத விஷயங்களில் இருக்கக்கூடிய அந்த பற்றுதலை வந்து நாம கண்டிப்பா துறக்கணும். இப்ப இந்த சேலஞ்சை உபயோகப்படுத்தி நம்ம கிட்ட என்னெல்லாம் வந்து விட முடியாத பழக்கங்கள் இருக்கோ அதை உபயோகப்படுத்தி கொண்டு நீங்க செய்யலாம். ஓகே, அது உங்களுக்கு வந்து கௌரவனிதாயுடைய கருணை கண்டிப்பா கிடைக்கும். அதை மனசுல வந்து எப்படி நாம நம்புறோமோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். நம்பிக்கை இல்லாம செய்தோம்னா கண்டிப்பா நம்மளால அந்த சேலஞ்சை முடிக்க முடியாது. வின் பண்றோமா இல்லையா செகண்டரி, ஆனா முடிக்க முடியாது. அவற்றை ஒருவன் செய்தல் வேண்டும். பகவான் ரிஷபதேவர் இதனை எவ்வாறு செய்வது என்பதை தானே செய்து காட்டினார் இல்லையா? அவர் அழகா வாழ்ந்து காட்டினார். ஸ்ரீமத் பாகவதத்துல 9th காண்டம் 9th சாப்டர்ல 17வது ஸ்லோகம். மாத்ரா ஸ்வஸ்ரா துஹி த்ரவா நா விக்ன விக்தாசனோ பருவத் பலவான் இந்திரியா கிரமோ வித்வாம்சா அபிகர்ஷதி. ஒரு கிரகஸ்தனும் வானப்பிரஸ்தனும் சன்னியாசியும் பிரம்மச்சாரியும் பெண்களுடன் எச்சரிக்கையுடன், அப்படின்னா எல்லா நிலையிலுமே வந்து நாம ஒரு மனிதனாகப்பட்டவன் வந்து எச்சரிக்கையாதான் வாழணும் இல்லையா? எச்சரிக்கையுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இது ஜென்ரலா அதாவது தவறான நோக்கத்தோடு இருக்கக்கூடிய பெண்களுடன். ஓகே, அதுதான் உண்மை. ஓகே, எச்சரிக்கையுடன் வந்து நம்ம தொடர்பு கொள்ள வேண்டும். ஒருவன்
தனிமையான இடத்தில். இதுவுமே உண்டு. நம்ம நியூஸ் பேப்பர் சேனல்லாம் நீங்க நான்லாம் இப்ப படிக்கிறதே ரொம்ப வருஷம் ஆச்சு. நியூஸ் பேப்பர் பார்க்கறதும் நியூஸ் சேனல் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது மகளும் தந்தையும் கூட வீட்டுல இருக்கிறது வந்து தவறான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருது இல்லையா? சகோதரி, தாய் இவங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரோடு இருக்கிறது ஒருவனோடு இருக்கிறதால நம்ம வந்து தவறான ஒரு விஷயத்திற்கு வந்து வழி கொடுக்கிறது. அப்படின்னா தெர் இஸ் நத்திங், ஒரு மொராலிட்டியே கிடையாது இல்லையா? வாழ்க்கையில எத்திக்கலே இல்லாத இல்லையா? ஸோ இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற அந்த தாத்பரியத்தை விடுத்து எப்படி வேணாலும் வாழலாம்ன்ற மனசு வந்துடுச்சுன்னா அப்ப என்ன ஆகுனாக்கா அங்க உறவு முறைகளுக்குமே வந்து வேல்யூவே இல்லை இல்லையா? ஒரு சகோதரி, தாய், மகள் இதெல்லாமே வந்து எவ்வாறு வந்து ஒருவன் தனிமையோடு இருக்கிறத வந்து தவிர்க்கணும். கிருஷ்ண பக்தி இது கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. நம்ம பிரபுபாதர் அதை வந்து வெட்ட வெளிச்சமா இந்த இடத்துல எழுதியிருக்காரு, அவ்வளவுதான். இது உண்டு. ஆனா அதை வந்து ஏன்னா இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன? மனசுதான். கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் மேலை நாடுகளில் நாங்கள் பெண்களை தவிர்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. இதனால் சில நேரங்களில் கடுமையாக விமர்சிக்கப்படுகின்றோம் இல்லையா? இங்கெல்லாம் நம்ம ரொம்ப அதாவது ஒரு சன்னியாசி வந்து ஒரு பெண்ணை வந்து கால தொடர்றதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. ஓகே, நீங்க பாருங்க, பெண்ணை தனிமையில் பார்க்கறதால அதை கூட அனுமதிக்க மாட்டார்கள். இதுவுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? சோட்டா ஹரிதாஸ்க்கு என்ன பனிஷ்மெண்ட்? நீ போயிடுன்னு சொல்லிட்டு வெளியிலே அனுப்பிச்சிட்டார் யாரு? சைத்தன்ய மகாபிரபு. அங்கே அவர் வந்து சென்று தற்கொலை, அந்த பனிஷ்மெண்ட் கூட நியாயமானது என்று ஜஸ்டிஃபை பண்ணார் இல்லையா சைத்தன்ய மகாபிரபு. எஸ், ஒரு பெண்ணை நாம தவறான விதத்தில் நோக்கவே கூடாது இல்லையா? தாய் தாய் ஸ்தானத்தையும், சகோதரி சகோதரி ஸ்தானத்தையும், மகள் மகள் ஸ்தானத்தையும் ஒருவன் வழங்க வேண்டும் இல்லையா? தன்னுடைய அதாவது புலன் நுகர்ச்சிக்காக வந்து யார் வேணாலும் எந்த நிமிஷத்துல வேணாலும் செயல்படுத்துவது என்பது மிக தவறான ஒன்று இல்லையா? அந்த ஒரு செயல் வந்து கண்டிப்பாக அதனாலதான் தனிமையில இருக்கிறத வந்து தவிர்க்கணும்னு சொல்றதுக்கான காரணமும் இதுதான். ஓகே, ஆயினும் நாங்கள் அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒதுக்குகின்ற வாய்ப்பினை அளித்து அதன் மூலம் அவர்களை ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைய செய்கின்றோம். ஸோ இதெல்லாம் நம்ம பக்குவப்படுத்தணும்னா நம்ம மகாமந்திர ஜபத்தை செய்யணும். ஸோ எப்பவுமே பகவான்கிட்ட வந்து பகவானே உன்னுடைய தொண்டில் என்னை ஈடுபடுத்துவதற்கு வாய்ப்பு கொடுங்கள், அருள் பாலியுங்கள் அப்படின்னு கேட்கறதா அந்த மகாமந்திர ஜபம். ஓகே, ஸோ இந்த லைவ் போன பிறகு நான் அந்த ஐ திங்க் கௌரங்கால போட்டிருக்கேன். ஜஸ்ட் 2 minutes முடிச்ச பிறகு காட்டுறேன். நாம் தவறு செய்யாது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஓதும் நெறியில் உறுதியாக இருந்தோம் என்றால் இல்லையா? ஒரு பக்கம் நாம இந்த தவறு செய்யவே கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு மகாமந்திர ஜபத்தை நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா பின்னர் ஹரிதாஸ் தாகூர் அவர்களின் கருணையால், ஏன்னா நாமாச்சாரியா, நாம் பெண்களின் கவர்ச்சியிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றப்படுவோம். ஃப்ரம் த அட்ராக்ஷன் ஆஃப் த பெண், அதாவது பெண்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஓதுவதில் நாம் உறுதியிடம் இல்லை என்றால் நாம் பெண்களுக்கு எந்த நேரத்திலும் பலியாகி விடுவோம். நாம கண்டிப்பா பலி பசு. ஓகே, சோ நாம அந்த பெண்ணும் வந்து நல்ல இதுல இருக்க முடியாது, நாமளும் வந்து சரியான ஒரு நிலையில போக முடியாது. நித்தியம் ததாதி காமஷ்ய சித்ரம் தம் அணு அணு அணுயேர அரயஹ யோகினஹ கிருத மைத்ரஸ்ய யுபக்தியோர் ஜாயேவ பும்சலி. கற்பில்லாத பெண் மிக எளிதில் பிற ஆடவர்களால் ஆட்கொள்ளப்படுகிறாள். கண்டிப்பாக இல்லையா? இது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மை. மேலும் சில நேரங்களில் அவள் கணவன் கூட பிற ஆடவர்களால் கொல்லப்படுகிறான். இது நீங்க நிறைய வாட்டி பார்க்கலாம் இல்லையா? சோ ஒருத்தர் யாரோ கொலை பண்ணிருப்பாங்க, கடைசியில அது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலேயே அந்த அதாவது இன்னொரு ஆடவனால் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க. ஸோ தவறான உறவு முறை. இதனால வந்து இது நிறையவே நம்ம படிக்கிறோம். இது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. இங்க எந்த ஒரு ஜெண்டரையுமே வந்து தாழ்த்தி சொல்லலை, 2 பேருமே தவறு தான். ஆணும் தவறு, பெண்ணும் தவறு தான். ஓகே, ஸோ அதனால நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி நம்ம முறையா வாழணும் இல்லையா? அதற்கு தான் திருமணமே செய்து வைக்கப்பட்டிருக்கு. அது வந்து நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, ஸோ இட் இஸ் த வந்து என்னது அங்கீகாரமாக கிடைக்கப்பெற்ற ஒரு வாழ்க்கை. அதை மட்டும்தான் நம்ம கடைசி வரைக்கும் உபயோகப்படுத்திக்க முடியும். அதை தவிர்த்து நம்ம வந்து அதாவது லக்ஷ்மண் ரேகா இல்லையா, அதை கிராஸ் பண்ணி போகவே கூடாது. கிராஸ் பண்ணா எப்படி கர்ப்பாம்பூச்சி மரணிக்குமோ அது போல நமக்கும் தண்டனை என்பது உண்டு. ஒரு யோகி தன் மனதிற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அதனை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவனது மனம் காம குரோத மோக என்னும் எந்த வாரியான இதனால உந்துதல்களால வந்து அதற்கெல்லாமே அவன் வந்து இடம் அளித்து பின் அவற்றினால் ஒரு நாள் ஐயத்திற்கு இடமின்றி கொல்லப்படுகின்றான். கண்டிப்பா கொல்லுதல். விஸ்வாமித்ர முனிவருமே அந்த மாதிரிதான் ஆனார் இல்லையா? கால் சலங்கை சப்தம் இல்லையா?
மேனகையுடைய கால் சலங்கை ஒளியில வந்து அவர் அவர் எவ்வளவு ஆழ்ந்து அவர் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தார். ஆனா மேனகையினுடைய கால் சலங்கையினுடைய ஒளியால ஈர்க்கப்பட்டு அவருடைய தவ வாழ்க்கையை அவர் வந்து கலைத்து விட்டார் இல்லையா? சோ மனசு என்பது அடங்காது, அடக்கவே முடியாது. அதை நாம அடக்கிறதுக்கு வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியாது. பக்தியில ஈடுபட்டா சுலபமா கண்ட்ரோல் ஆயிடும். பக்தியற்ற நிலையில நான் மனசை கட்டுப்படுத்துறேன்னு சொல்லி நினைக்கிறது வந்து ஒரு நாள் அதுல இருந்து வெளியே வந்துருவான். இச்லோகத்தில் பும்சலி என்னும் வார்த்தை ஆடவர்களால் எளிதில் கவரப்படும் பெண் குறிப்பிடுகிறது. அப்பெண்ணுக்கு ஒரு நாளும் அத்தகைய பெண்ணை வந்து நாம் ஒரு காலம் நம்பக்கூடாது. ஓகே, தீவினை வயத்தால் இக்காலத்தில் பெண்கள் கட்டுப்படுத்தப்படுவதில்லை இல்லையா? ஸோ கண்டிப்பா இது வந்து இன்றைய பொழுதுல வந்து நீங்க எஸ்பெஷலி பெண்கள் வந்து போற்றப்பட வேண்டும், ரட்சிக்கணும் இல்லையா? அவங்களுக்கு தேவையானது கொடுக்கணும், எஜுகேஷன் கொடுக்கணும், அறிவு வளர்த்துக்கான பாதையை வந்து எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் இவர்கள் தீய பழக்கத்துக்கு ஆடாயிட்டா அவங்க கண்டிப்பா அதுல இருந்து மீளவே முடியாது. நம்ம எஸ்பெஷலி சாஃப்ட்வேர், உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில இந்த ஸ்மோக் ஜோனுன்னு ஒரு தனியா வச்சிருப்பாங்க. ஓகே, சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு. ஸோ அந்த சிகரெட் பிடிக்கிற இடத்துல போனீங்கன்னாக்கா நிறைய பெண்கள் தான் இருக்காங்க. ஓகே, தட் இஸ் ஒன் திங். முன்னாடி எல்லாம் பையன் வந்து சிகரெட் பிடிப்பானா அப்படின்னு நம்ம செக் பண்றோம். இப்போ பெண்ணும் சிகரெட் குடிக்கிறாளான்றதை வந்து செக் பண்ண வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டு விட்டோம். ஓகே, மேலும் குழந்தை பருவத்தில் அதனால்தான் வந்து அவளை வந்து எவ்வளவு ரட்சிக்கிறோமோ அவ்வளவுமே வந்து அந்த குடும்பம் வந்து முன்னுக்கு வரும். அவளை எந்த அளவுக்கு நம்ம வந்து கீழ்த்தரமா நடத்துறோமோ அந்த அளவுக்குமே அவளுமே வந்து அந்த கீழான இயல்புகளோட வாழ்ந்தால் அந்த குடும்பமும் முன்னுக்கு வராது இல்லையா? அதான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். மைந்தர்களால் வந்து கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அர்த்தம். ரட்சிக்கப்பட வேண்டும், அது முக்கியம். அவளுக்கு சுதந்திரம் அளித்து ஆடவர்கள் மத்தியில் கட்டுப்பாடின்றி பழக அனுமதித்தால் அவள் நிச்சயம் கெட்டு போவாள். இது எப்படின்னா இது வந்து பர்சனல் திங்ஸ் ஆக்சுவலி இல்லையா? ஒருத்தர் வந்து ஜென்ரலா ஒரு பொசிஷன்ல இருந்து பேசக்கூடிய வார்த்தை வேறு, அதே வந்து சாதாரணமா விஷயங்களை வந்து ஒருத்தரோட வந்து பழகி கொள்றதும் வேறு. ஓகே, பகிர்ந்து கொள்வதும் வேறு. அதனால வந்து தவறான ஒரு இதுதான் வந்து போய் நிற்கும். பரம புருஷர்களால் வசியம், ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பேஷன், பௌதிக தளத்திலிருந்து கம்பேஷன், ஆன்மீக தளத்திலிருந்து கம்பேஷன் கிடையாது. ஓகே, பௌதிக தளத்திலிருந்து கருணை புரிஞ்சாக்கா அடுத்து இருவரும் தன்னையே இழக்கக்கூடிய நிலைக்கு வருவாங்க. சோ அது வந்து கிட்டு போகக்கூடிய தன்மையை கொடுக்கும். பரம புருஷர்களினால் வசியம் செய்யப்பட்டு கெட்டுப்போன ஒரு பெண் தன் கணவனை கூட, அதாவது பரம என்று வராது, அதாவது ஆண்களால் வசியம் செய்யப்பட்டு கெட்டுப்போன ஒரு பெண் தன் கணவனை கூட கொலை செய்து விடுவாள். இது 100% நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நடந்தும் இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேலும் நடக்கும். இச்சான்று இங்கு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் பௌதிக நிலையிலிருந்து விடுதலை பெற விரும்பும் ஒரு யோகி இல்லையா, அதாவது யோகத்தில் பயிற்சி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் தன் மனதினை எப்பொழுதும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்குத்தான் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மனசை விட்டுட்டோம், எவ்ரிதிங் காண்டோம் இல்லையா? நம்ம நம்பிக்கை எழுந்தோம், எவ்ரிதிங் காண்டோம். ஓகே, சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் என்ன சொல்றாரு? காலையில இருந்த உடனே செருப்பால வந்து காலினால் நமது மனதினை, அதாவது ஒவ்வொருத்தருமே அடிச்சுக்கணும் நம்மள 100 தடவையாவது. அதே மாதிரி படுக்கும்பொழுது தொடப்பத்தால அடிச்சுக்கணும். அப்பதான் நமக்கு அகங்காரம் இருக்காது, நம்ம கிரேட் என்ற அந்த உணர்வு வராது இல்லையா? அப்ப நம்ம எவ்வளவு, அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்ததுனால நம்முடைய வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப மேன்மையானது கிடையாது. அதுல இருந்து நம்ம பக்தியில மேன்மை உற்றால் நம்ம நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பெறும். இது எல்லாமே வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்ப நம்முடைய அகங்காரத்தை நம்ம செக் பண்ணலையோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம அகங்காரத்தையே வளர்த்து கொண்டிருப்போம். நாம செய்யறது தவறு என்றே இருக்காது, எல்லாமே கரெக்ட்னு போயிட்டே இருக்கும். இதன் மூலம் ஒருவன் தனது மனதின் அதாவது மனதினுடைய கட்டுப்பாட்டின் கீழே நாம செல்லக்கூடாது, மனதை நம் கட்டுப்பாட்டுல வைக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமானது. கற்பில்லாத மனைவி தன் கணவனை எந்த நேரத்திலுமே கொன்று விடுவாள் இல்லையா? அங்க ரிலேஷன்ஷிப் முக்கியமே கிடையாது. கணவனால் ஏதாவது ஆதாயம் இருக்கா வச்சுப்பா, இல்லைன்னா அவ வந்து க்ளோஸ் பண்ணிடுவான். அதுபோல் கட்டுப்பாடு இல்லாத மனமும் கூட காம குரோத லோப மோக மதம் அக்ஷரம் இல்லையா, இந்த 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 மாதிரியான விஷயங்களால வந்து நிச்சயமாக ஒரு யோகியை கூட கொன்றுவிடும். சோ யோகி மனதினால் கட்டுப்படுத்தப்படும் பொழுது அவன் பௌதிக நிலையில், அதாவது தவறி விடுகின்றான் இல்லையா? அவன் மனதை கட்டுப்படுத்தினால் அது கரெக்டா இயங்கும். மனதினால் அவன் கட்டுப்பட்டான் என்றால் யோகத்திலிருந்து அவன் தவறி விட வேண்டியதுதான்.
எவ்வாறு ஒரு கணவன் தன் கற்பில்லாத மனைவியுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமோ, எந்த அளவு உண்மை கொடுத்திருக்காங்க பாருங்க. அது அவ்வளோ டேஞ்சர் இந்த மனசு. ஓகே, ஒருவன் தன் மனதிடம் மிக்க எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இது ஒவ்வொருத்தருக்குமே, இது அவுட் ஆஃப் ஜெண்டர் ஆல்சோ இல்லையா? காம மன்யுர் லோப சோக மோக பதாயத கர்மபந்த சாயன் மூலக ஸ்வீகுரியா கோதுனு புதக. அதாவது காம குரோத லோப, அதாவது காம குரோத மோக சோக மத மச்சரியம் பயம், அதாவது இந்த 6 விதமான இதுவுமே அதோட சேர்ந்து பயத்தையுமே கொடுத்திருக்காங்க. இதற்கு அனைத்திற்கும் ஆதாரமாக எங்க இருந்து வருது? இது எல்லாமே மனசுல இருந்து தான் வருது. மனதில இருந்து தான் காமம் வருது, மனதில இருந்து தான் கோபம் வருது, மனதில இருந்து தான் மோகம், அளப்பறியாத ஆசைகள் இல்லையா? மனதில இருந்து தான் சோகம் வருது இல்லையா? சோ லோபம். ஓகே, அடுத்து வந்து மனதில இருந்து தான் அகங்காரம் வருது, மனதில இருந்து தான் பொறாமை வருது, மனதில இருந்து தான் பயம் வருது. இத்தனையுமே இவை அனைத்தும் சேர்ந்தே ஒருவனது செயல்களோடு அவை கட்டுப்படுத்துகிறது. அவன் ஆற்றக்கூடிய கர்மங்களோட இந்த 6 விதமான விஷயங்களுமே வந்து அவனை எந்த மாதிரி செயல்படணும்ன்றத வந்து வழி நடத்துகிறது. எனவே இந்த 6க்கும் நம்ம அடிமையாக கூடாது. அப்படின்னா மனதிற்கு இந்த ஆத்மா அடிமையாகிவிட்டால் இப்படித்தான் செயல்படும். எனவே ஆழ்ந்து கற்றறிந்த எவன் இந்த மனதின் மீது நம்பிக்கை வைப்பான் இல்லையா? ரொம்ப சஞ்சலமான ஒரு விஷயம். மனம் போன போக்கெல்லாம் போக மாட்டான் அல்லவா கற்றறிந்தவன். உலக பிணிப்பிற்கு மூல காரணமாக இருப்பது வந்து, அதாவது இந்த இடத்துக்கு நம்ம திரும்பி திரும்பி வர்றதுக்கான காரணமே மனசுதான். சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனசு. அந்த மனசு எந்த மாதிரி இதுல வந்து காமத்துல இருக்கு, கோபத்துல இருக்கு, லோபத்துல இருக்கு, மோகத்துல இருக்கு இல்லையா? மதம் மச்சரம் அதோடு சேர்ந்து பயமும் 7வது. இம்மனதினை கட்டுப்படுத்துவதற்கு சிறந்த வழி இதனை எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வு ஈடுபடுத்துவதே ஆகும். அதாவது சவை மன கிருஷ்ண பதார விந்தையோ, இது ஸ்லோகம் இருக்கு இல்லையா? ஸோ மனதின் ஏவலர்கள் உலக பிணைப்பை ஏற்படுத்துகின்றனர். மனது சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்தந்த புலன் எக்ஸிக்யூட் பண்ணும் இல்லையா? அதனால் நாம் மனதனுடைய கட்டுப்பாட்டுல போனோம்னா வாழ்க்கை டமால் தான். மனசை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சோம்னா புலன்களும் பக்குவத்தோட செயல்படும். அதனால எப்பவும் எந்த சனமுமே நம்ம இதை வந்து செக் பண்ணிட்டே இருக்கணும். நாமளே இயங்குறோமா, என் மனசுப்படி இயங்குகிறதா என்பதை வந்து நாம கண்டிப்பா நோக்கணும். ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியஷ पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. சௌபரிமணி அதுதான் பண்ணாரு இல்லையா? சௌபரி முனி ஆல்சோ இஸ் லைக் தட். ஸோ ஈவன் பாண்டு மன்னர் கூட பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரையினுடைய மனசு கட்டுப்படுத்த முடியாமல் போனதுனால்தான் அவருமே மரணத்தை வந்து எய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார். சாபத்தினால் அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை அவர் பெற்றார். ஸோ அதனால அதிலே அவர் மரணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். ஸோ இது பாண்டு மகாராஜா. அதனால புலன்கள் என்பது நம்ம பக்குவத்தை எடுத்துட்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் மனசை வந்து கட்டுப்படுத்தணும். அந்த மனசு நாம் என்ன பண்ணணும்? பக்குவப்படுத்தி பக்தி பாதையில எடுத்துட்டு போகணும் இல்லையா? நம்ம மனசு செயல்படாமலே இருக்காது, ஒவ்வொரு க்ஷணமுமே செயல்பட்டு இருக்கும். அது சைலண்டாவே இருக்காது, எல்லா காலகட்டங்களிலுமே செயல்பட்டு இருக்கும். தூங்கின்னு இருக்கும் போது கூட பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கனவு வருது இல்லையா? அந்த கனவுல கூட நம்முடைய பாவத்தை வெளிப்படுத்துறோம் இல்லையா? அது எல்லாமே சூக்ஷ்ம நிலையிலேருந்து இயங்கக்கூடிய இந்த மனதனுடைய வெளிப்பாடு தான். சிலதெல்லாம் வந்து நம்ம மனசுல எத்தனையோ செய்திகள் நம்ம மனசுல வந்து பதிஞ்சு இருக்கக்கூடிய அதனுடைய வெளிப்பாடு தான் கனவுமே கூட இல்லையா? சில நேரங்கள்ல வந்து ஃபியூச்சர்ல நடக்க போறத பத்தி எடுத்துரைக்கிறதுமே எப்பயோ ஒரு ரேராக கிடைக்கும். ஆனா இது அனைத்துமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்னெல்லாம் நம்ம சந்திக்கிறோமோ அதனுடைய விளைவுகள் தான் நம்ம கனவாக நம்ம காண்பது. அதனால கனவில் வர்றது எல்லாமே உண்மை கிடையாது. ஆனாலும் நாம அந்த இடத்துல உண்மையை போல நம்ம செயல்பட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ உண்மையான வலி வேதனையை அனுபவிக்கக்கூடிய அந்த நிலை எல்லாமே நமக்கு தோன்றும். ஆனா எழுந்த பிறகு எதுவுமே இருக்காது. ஸோ அதனால நம்ம மனசை வந்து ஃபர்ஸ்ட் பக்குவப்படுத்தணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும்.